Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல குழந்தைகளோட ஃபேவரட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். pancakes. அதுவும் நாம இன்னைக்கு கோதுமை மாவை பயன்படுத்தி செய்யலாம். இந்த pancake செய்யறதுக்கு முதல்ல buttermilk ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பவுல்ல 1 கப் பால். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான். சேர்த்துட்டு 1 டேபிள்ஸ்பூன் white vinegar. white vinegar இல்ல அப்படினா பாதி லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கங்க. இத ஒரு நிமிஷம் ஓரமா வச்சிரலாம். ஒரு முட்டையிலிருந்து மஞ்சள் கரு தனியாவோ வெள்ளை கரு தனியாவோ எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த மஞ்சள் கருவுல 1/4 டீஸ்பூன் உப்பு. இத சேர்த்துட்டு ஒரு whisk வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதுல ரெடி பண்ணி வச்ச அந்த பட்டர் மில்க் சேர்த்துட்டு இந்த பட்டர் மில்க் சேர்க்கறனால pancakes வந்து அவ்ளோ ஃப்ளஃபியா வரும். இந்த ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. 3/4 கப் பவுடர்ட் சுகர். இந்த 3/4 கப்ல 2 டேபிள்ஸ்பூன் நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அந்த வெள்ளை கரு கூட சேர்த்து பீட் பண்ணுறதுக்காக. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். நம்ம சர்வ் பண்ணும்போது ஹனியும் சாக்லேட் சிரப்பும் மேலே சேர்த்துக்கிறனால இந்தளவுக்கு சர்க்கரை சரியாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணல அப்படின்னா 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் 2.5 டேபிள்ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக ரீஃபைண்ட் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவை நல்லா சலிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த லம்ஸும் இல்லாமல். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம அந்த வெள்ளைக்கரு தனியாக எடுத்து வச்சோம்ல, அதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச இந்த 2 டேபிள்ஸ்பூன் பவுடர் சுகர் அதை சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ளஃபியாக வர வரைக்கும் இதனால் பீட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பீட் பண்ண வெள்ளைக்கருவை அந்த மாவில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப அதிகமாக கலக்க வேண்டாம், ஓரளவுக்கு லைட்டாக கலந்துக்கங்க. அப்புறமும் லம்ஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் ஓரமாக வச்சுருங்க. அது தானாக கரைஞ்சி ஸ்மூத் பேட்டர் ஆயிரும். இது ஒரு 5 நிமிஷம் ஓரமாக வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து பேன்கேக் செஞ்சிடலாம். பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். இதே நீங்கள் மைதா யூஸ் பண்ணுறீங்கன்னா என்னென்ன அளவுகளை சேர்க்கணுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தோசைக்கல்லை ஹீட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அயன் தவாவில் தான் செய்கிறேன். நீங்கள் நான்ஸ்டிக் வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த பேன்கேக்ஸ் ஃபுல்லாக செய்கிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். அதிகமான ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பேன்கேக்ஸ் கரிஞ்சிரும். இதை லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல அந்த பேன்கேக்ஸ் பேட்டர், அதை வந்து நான் இந்த மாதிரி சின்ன கரண்டியில் 2 கரண்டி சேர்த்துருக்கேன். இதை வந்து தோசை சுடுற மாதிரி பரப்பி விட வேண்டாம், இப்படியே இருந்தால் போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் இதை வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பும்போது கவனமாக திருப்புங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் 1 நிமிஷம் வெந்தால் போதும், பேன்கேக்ஸ் ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குன்னு. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா மாவுகளுக்கும் பேன்கேக் செஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி பேன்கேக் செஞ்சு பாருங்கள். நீங்கள் கடையில் ரெடிமேட் மிக்ஸ் வாங்கவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இதை சர்வ் பண்ணும்போது ஹனி இல்லைன்னா சாக்லேட் சிரப் சேர்த்து சர்வ் பண்ணிடுங்க. அந்த ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா சர்க்கரை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம்ல, அப்போவே 3/4 கப் சர்க்கரைக்கு பதிலாக 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து. அவ்வளோதான், ஃப்ளஃபியான பேன்கேக்ஸ் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். பாய்.